மிஸ்டர் லேடிஸ் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா கொரட்டைய பத்தி தான். ஆக்சுவலா கொரட்டை விடுறவங்களை விட அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும் அதோடைய பிரச்சனை என்னன்றது. ஏன்னா இந்த சத்தத்தினால அவங்களால தூங்க முடியாது. இந்த கண்டிஷன்ல ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. ஆக்சுவலா அவங்க வெயிட் குறைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. ஆனா வார்டுல இருந்த மொத்த பேஷண்ட்டும் மறுநாள் காலையில வந்து எங்களுக்கு டிஸ்சார்ஜ் வேணும்னு கேட்கிற அளவுக்கு அந்த சத்தம் வந்து அதிகமா இருந்திருக்கு. சோ ஆனா தூங்குறவங்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியல. அந்த கொரட்டை விட்டவங்களுக்கு சுத்தமா எனக்கு தெரியல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா இந்த கொரட்டையோடைய காரணம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம தொண்டையில இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூஸ் சொல்றோம்ல, அந்த தசைகள் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஒரு பொசிஷன்ல இருக்கும் போது அது ரொம்ப ரிலாக்ஸ்ட் ஆகும். அந்த தளர்ந்த நிலையில இருக்கும் போது நம்ம சுவாசிக்கிற காற்று வாய் வழியா நம்ம எடுக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து அந்த தசையில வந்து ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தும். சோ அந்த காற்று வந்து அதுல பட்டு வரும்போது ஒரு வைப்ரேட். இப்போ நம்ம வாயில ஒரு பேப்பரை வச்சு ஊதுனா ஒரு சத்தம் வரும்ல, அந்த மாதிரி தாங்க நம்ம காற்றை வந்து சுவாசிக்கிறது வாய் வழியா பண்ணும் போது அந்த மாதிரி ஒரு சத்தம் ஏற்படும். முக்கியமா பாத்தீங்கன்னா அவங்க மல்லாக்கா படுத்திருக்கும் போதுதான் அதிகமா அந்த சத்தமே வந்து இருக்கும். சோ எப்பவுமே பொசிஷனை சேஞ்ச் பண்ணி படுக்கிறது ரொம்பவே அவசியம். அதுல என்ன பொசிஷன் கேட்டீங்கன்னா, லெஃப்ட் லேட்டரல் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வெறும் கொரட்டையை கம்மி பண்றதுக்காக மட்டும் இல்லைங்க. ஈவன் நம்மளுடைய லிம்ப் நோட்ஸோடைய அந்த நிணநீரோடைய ஓட்டம், ரத்த ஓட்டம் நல்லா சீரா இருக்கிறதுக்கு, நம்மளுடைய உணவு பை அந்த ஸ்டமக் சொல்றோம்ல, அந்த வயிறு வந்து பாத்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைட்ல இருக்கிறதுனால இது வந்து நமக்கு உல்டாவா இல்லாம நமக்கு ஜீரண தொந்தரவு இல்லாம பாத்துக்கும். ஏன்னா இப்போ நீங்க ரைட் சைட்ல படுக்கும் போது அந்த வயிறு என்ன ஆகும்னாக்கா இப்படி மேல் கொண்டு இருக்கும். அப்போ அந்த உணவுடைய அந்த ஸ்பிளிண்டர் சொல்றோம்ல, அதாவது சுருக்கப்பை மாதிரி இருக்கிறது, அது ஓப்பன் ஆகி அந்த கண்டென்ட் வந்து மேல வரும். சோ அதனால நெஞ்செரிச்சல் இருக்கிறது, அவங்களுக்கு நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அஜீரண தொந்தரவு ஜாஸ்தியாவே இருக்கும். சோ இதுக்காக தான் நம்ம வந்து லெஃப்ட் லேட்டரல்ல படுக்கிறது. பட் ரெண்டு சைடு பக்கமும் நம்ம திரும்பி திரும்பி படுத்துக்கிறது நல்லது. ஆனா அவங்க சுப்பைன் பொசிஷன்ல கண்டிப்பா படுக்கவே கூடாது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, இது உடல் பருமன் அதிகமா இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைய நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கழுத்துல மத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய மசில்ஸை விட இவங்களுக்கு அங்க ஃபேட் அக்குமுலேஷனும் அந்த மஸ்குலர் இதுவும் வந்து ஜாஸ்தி இருக்கும். சோ அப்போ அது ரொம்ப ஈஸியா அந்த த்ரோட்ல இருக்கக்கூடிய அந்த டிஷ்யூஸை டிஸ்டர்ப் பண்ணி அந்த சவுண்டை வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ நம்ம இந்த சத்தத்தை குறைக்கணும் அப்படின்னா நம்ம உடல் பருமனை கண்டிப்பா நம்ம குறைக்கிறது அவசியம். சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த ஃப்ரூட் டயட்ல இருக்கலாம். இயற்கை மருத்துவருடைய ஆலோசனை பிரகாரம் நம்ம வந்து எத்தனை நாள் உணவுகள் வந்து ரா டயட்டா எடுத்துக்கலாம், இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பத்தி கேட்கறது இல்ல, இதுக்கான உணவு சார்ட்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா அந்த சார்ட்டை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால ஒரு மாசத்துல குறைஞ்சது 4 கிலோ ரொம்ப ஈஸியா குறைக்கலாம். இதுல சிகிச்சைகளும் நிறைய இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நீராவி குளியல், வாழை இலை குளியல், மண் குளியல், இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவ சிகிச்சைகளும் யோகாவும் சேர்த்து நம்ம பண்ணும்போது ரொம்ப ஈஸியாவே நம்ம இந்த உடல் பருமனை நம்ம குறைக்க முடியும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இது சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னாலையும் நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு தெரியாது அவங்க இந்த பிரச்சனையில இருக்காங்கன்னே. ஆனா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொரட்டையோடைய இதுவும் ரொம்ப நாளா அவங்களுடைய தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். இந்த கண்டிஷன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்ல ஜாஸ்தி பாக்குறோம். அதிலும் ஐடில ஒர்க் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நைட் எல்லாம் அவங்க ஒர்க் பண்றதுனால மார்னிங் அவங்க தூங்கும் போதோ இல்ல அப்போ அவங்க எந்த பொது இடத்துல இது பண்ணாலும் இந்த மாதிரி அந்த கொரட்டை சத்தம் அதிகமா இருக்கிறதோ, அவங்களுக்கு நடுவுல கொஞ்ச நேரம் அப்படி தூங்கினா கூட உடனே அந்த சத்தம், இப்ப கூட நம்ம ஒரு படத்துல பார்த்தோம், இந்த குட் நைட்ன்ற படத்துல வந்து அவன் வந்து எப்படி அந்த மாதிரி சத்தம் வருதோ அந்த மாதிரி இவன் எப்பவுமே வந்து இவங்க கொஞ்சம் அசந்தா கூட அந்த சத்தத்தோட அவங்க தூங்குற மாதிரி இருக்கும். சோ அப்போ இந்த ஸ்லீப் ஆப்னியா மட்டும் இல்லைங்க, இது கூட இன்னும் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஹைப்போதைராய்டிசம் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ், ஏற்கனவே இன்சோம்னியான்ற பிரச்சனையில இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த ஜிஆர்டின்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரோ
ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடியது. எந்த உணவு சாப்பிட்டாலும் எரிக்கழிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனைகளை நம்ம நிறையவே பார்க்கலாம். இவங்க எல்லாருலயும் என்ன காமனான ஒரு விஷயம் அப்படின்னா, இவங்களுடைய அந்த ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் தான். என்ன அப்படின்னா, அவங்க தூங்குற நேரம் ரொம்ப கம்மியா இருக்கும். அதே நேரத்துல தூங்குறதும் வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்பே இருக்காது. ஸோ ரொம்ப டிஸ்டர்ப்டாவே இருப்பாங்க. ஆனா இவங்களை பாத்தீங்கன்னா எங்க உட்கார்ந்து இருந்தாலும் தூங்கிடுவாங்க. எங்கேயாவது கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா உடனே தூங்கிடுவாங்க. டிராவல்ல உடனே தூங்கிடுவாங்க. ஸோ பாக்குறவங்க எல்லாம் நீ தூங்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா பிரச்சனை என்னன்னா, இவங்களுக்கு தூக்கம் வராததுதான் இங்க பிரச்சனையே. சோ ஏன்னா நம்மளுடைய அந்த கிர்காடியம் ரிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஒவ்வொரு வேலைகளும் இந்தந்த நேரத்துக்கு நம்ம செய்யணும் அப்படின்றது நம்மளுடைய பாடி கிளாக் வந்து இருக்கும். அந்த மெக்கானிசம்ல எந்த ஒரு சேஞ்ச் வந்தாலும் அது நம்மளுடைய ஹெல்த்ல தான் ரிஃப்ளெக்ட் பண்ணும். சோ இப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு டெக்னிக் வந்து சொல்றேன். இந்த கொரட்டை இருக்கிறவங்களுக்கு உஜய் பிராணாயாமம் அப்படின்றது இருக்கு. அந்த உஜய் பிராணாயாமம்ன்றது நம்ம சுவாசத்தை உள்ளிழுத்து அந்த தொண்டையில கவனத்தை செலுத்தி அங்க ஒரு கண்ட்ராக்ஷனை கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த இடத்துல கவனத்தோட நம்ம மெதுவா சுவாசத்தை வெளியே விடுறது. சோ இதை வந்து சில முதிரைகளோட நம்ம சேர்த்து செய்யறது இன்னமும் ஸ்பெஷல். இது நம்ம மருத்துவருடைய மேல் பார்வையில பண்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த ஆல்கோஹால் எடுக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம நிறைய இந்த ட்ரக்ஸ், இந்த ஸ்லீப்பிங் டோஸ் அதிகமா எடுக்கிறவங்க, இல்ல ஆன்டி டிப்ரெசன் ட்ரக்ஸ் எடுக்கிறவங்க, சில நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த வலிப்பு வரவங்களும் வந்து சிடேஷன் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அந்த வலிப்பு வரக்கூடாதுன்றதுக்காக நிறைய அந்த டேப்லெட்ஸ்ல அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லாங் ரன்ல இந்த மாதிரி சிடேட்டிவ் ட்ரக்ஸ் எடுக்கிறவங்க, இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா அந்த வீசிங்காக எடுப்பாங்க. ஸோ அது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அவங்க ஸ்டீராய்டே எடுக்கிற மாதிரி ஆகும். ஸோ இப்படி பிரச்சனையில இருக்கிறவங்களும் இந்த மாதிரி தூக்கத்துல கொரட்டை விடுறது ஜாஸ்தியாவே இருக்கும். ஸோ இந்த மெடிக்கல் ப்ராப்ளம் என்னவோ அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணி அதோடைய டோசேஜை எப்படி நம்ம மருத்துவருடைய ஆலோசனை பிரகாரம் அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அது கூட வந்து நம்ம இயற்கை மருத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் அந்த த்ரோட் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு கழுத்துக்கான சில டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு. கந்த சக்தி விகாசகா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து நம்ம அந்த கழுத்துல இருக்கக்கூடிய தசைகளையும் அங்க இந்த ஸ்பைனல் சர்விக்கல் நர்வை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும் அந்த போனை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும் ஒரு சில டெக்னிக்ஸ் எல்லாம் நம்ம அவங்களுக்கு சொல்லி தரலாம். இது கூட நம்ம அந்த ஜாயிண்ட் எக்ஸசைஸ் பிரீதிங்கோட சேர்த்து நம்ம பண்ணும் போது இங்க இருக்கக்கூடிய அந்த தசைகள் வந்து நல்லா வலிமை அடையறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏற்கனவே நான் சொன்னேன் ஆல்கோஹால், ஸ்மோக்கிங், சோ இதெல்லாம் நம்ம எவ்வளவு குறைச்சுக்கிறோம் இல்ல நிறுத்திடுறோமோ அவ்வளவும் நம்மளுடைய ஹெல்த் மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பத்தோடைய ஆரோக்கியமும் நம்ம கையில தான் இருக்கு. ஏன்னா அவங்க நம்மளை நம்பி இருக்காங்க. சோ இந்த மாதிரி பழக்கங்களும் நம்மளுடைய ஃபியூச்சர் ஜென்ரேஷன் அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்ம ஃபேமிலியை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றத நம்ம மனசுல கொண்டு இதை வந்து நம்ம நிறுத்துறது ரொம்பவே அவசியம். ஸோ அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து இயற்கை மருத்துவத்துல நம்ம நெக் பேக் அப்படின்றத கொடுப்போம். ஸோ அந்த கோல்டு நெக் பேக், அதாவது த்ரோட் பேக் ஆர் நெக் பேக்குன்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலரா அவங்களுக்கு போடும் போது அவங்களுக்கு அந்த மசில்ஸும் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஸோ அந்த டிஷ்யூஸ் வந்து ஃபிளாபியா இல்லாம அந்த தூங்கும் போது அது வைப்ரேட் ஆகாம இந்த சத்தத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ அவங்களுக்கு வந்து ப்ளூ கிளாஸ் எக்ஸ்போஷர், நிற சிகிச்சை அப்படின்றது இருக்கு. ஸோ அதுல அந்த நீல கலர் அந்த லைட்டை வந்து சூரிய வெளிச்சத்துல இருந்து அந்த கிளாஸ் மூலயமா நமக்கு தொண்டை பகுதியில படுற மாதிரி நம்ம எக்ஸ்போஷர்ல வைக்கும் போது நாளடைவுல அவங்களுக்கு அந்த மெலட்டோனினுடைய செக்ரேஷனை அதிகமாக்கி கொடுக்கும். ஸோ அதுவே அவங்களுடைய ஸ்லீப்போட குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். இதுல வந்து ஒரு ஹோம் ரெமடியா நம்ம என்ன எடுத்துக்கலாம், அதாவது ஃபர்ஸ்ட் உணவு விஷயங்கள்ல நம்ம என்ன எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, நட்ஸ் அண்ட் சீட்ஸ்ல நிறையவே நமக்கு நியூட்ரிஷன் இருக்கு. அதுல லெஸ் வெர்சடைல் செலினியம், குரோமியம் இதெல்லாமே வந்து நமக்கு இப்போ அந்த அக்ரூட்டா இருக்கட்டும், பாதாமா இருக்கட்டும், இந்த நட்ஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம எடுக்கிறது மூலயமா சோ அந்த உணவுல இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் அண்ட் விட்டமின் குறைபாடுகளையும் நம்ம சரி செய்யும் போது இது நமக்கு அந்த ஸ்னோரிங் சவுண்டை கம்மி பண்ணும். அப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா டெய்லி ஒரு 4 பாதாம் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி வேர்க்கடலைய, பச்சை வேர்க்கடலைய தண்ணியில ஊற வச்சுட்டு அது ஒரு நாள் முழுக்க அது ஊறினதுக்கு அப்புறமா காலையில நம்ம அதை வந்து ஜஸ்ட் ஒரு 10 வேர்க்கடலை நம்ம சாப்பிட்டா கூட போதும். அதே மாதிரி நம்ம வந்து பசலைக்கீரை, இதுல வந்து நமக்கு மெக்னீசியம் இருக்கு,
கால்சியம் இருக்கு. ஸோ அதே நேரத்துல பொட்டாசியம் அதிகமா இருக்கு. ஸோ இது நம்மளுடைய பிபியையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேல் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இல்ல ஹார்ட் டிசீஸ் இருக்கிறதுனாலயும் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அவங்களுடைய பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்றதுக்கு இந்த பசலக்கீரையை நம்ம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பொட்டாசியமே அவங்களுடைய பிபியை கண்ட்ரோல் பண்ணும். அதே நேரத்துல அதுல இருக்கக்கூடிய மினரல்ஸ், செலினியம், இது எல்லாமே நம்மளுடைய ஸ்னோரிங்க கரெக்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுக்கு ஒரு ஹோம் ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 4 பாதாம், 8 பூசணி விதை, 4ன்றது 2 பாதாம் எடுத்தா கூட போதும். 2ல இருந்து 4 பாதாம், 8 பூசணி விதை, ஒரு அரை டீஸ்பூன் கெசகெசா. ஸோ இந்த பாதாமும் பூசணி, இந்த கெசகெசாவை வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணியில ஊற வச்சிடலாம். நம்ம சாயந்தரமா அதை ஊற வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாதாம்ல இருக்கக்கூடிய தோலை நீக்கிட்டு இதை எல்லாத்தையும் ஒரு சின்னதா ஒரு மிக்சியில ஒரு அடி அடிச்சு நம்ம வந்து தண்ணியிலையும் குடிக்கலாம், இல்லைன்னா பால்லையும் கலந்து குடிக்கலாம். இது இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம டெய்லி எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இது நம்மளுடைய ஸ்லீப்போட குவாலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணுது, ஸ்னோரிங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைக்குது. 21 நாளுக்கு அப்புறமா கெசகெசாவை நம்ம கண்டினியூ பண்றத மருத்துவருடைய ஆலோசனை பிரகாரம் நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுல நம்ம சில மருந்துகள், நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி வலிப்புக்கான மருந்து, வீசிங்கான ஸ்டீராய்ட்ஸ், ஹார்ட் ப்ராப்ளத்துக்கான ஆன்டி பிளேட்லெட்ஸ், இந்த ஆன்டிகோயாகுலன்ஸ் இப்படி எல்லாம் எடுக்கிறீங்கன்னா மருத்துவர் ஆலோசனை பிரகாரம் இதை நம்ம கண்டினியூ பண்றத பத்தி ஆலோசிச்சுட்டு நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கெசகெசா வந்து பாப்பி சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இது வந்து ஓபியாய்ட்ஸுக்கு சமமான ஒரு எஃபெக்டை கொடுக்கும். அதனாலதான் நம்ம சமையல்ல பாத்தீங்கன்னா கொஞ்சமான அளவு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுல இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டா இருக்கட்டும், அதே நேரத்துல அந்த ஓபியாய்ட்ஸும் இருக்கட்டும், இது நமக்கு ஒரு நேச்சுரல் ட்ராங்குலைசிங் எஃபெக்டை ஏற்படுத்தும். இது நமக்கு நேச்சுரலா ஒரு சிடேஷன் எஃபெக்டையும் ஏற்படுத்தும். ஸோ இதை வந்து நம்ம தினசரி எடுத்துக்கிறது மூலயமா ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த தூக்கத்தை வந்து ரெகுலேட் பண்ணும். இது வந்து நாளடைவுல நமக்கு அந்த ஸ்னோரிங்கையும், அதாவது கொரட்டையையும் கம்மி பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.